கொஞ்சி கொஞ்சி சொல்வேன், கொஞ்சி கொஞ்சி சொல்வேன், சுவை கூட்டி கூட்டி சொல்வேன். கொஞ்சி கொஞ்சி சொல்வேன், சுவை கூட்டி கூட்டி சொல்வேன். சங்கத் தமிழை நபியால் நான் சங்கைப்படுத்தி வைப்பேன். சங்கத் தமிழை நபியால் நான் சங்கைப்படுத்தி வைப்பேன். நாயகத்து பூவில் நான் தேன் குடிக்கும் சிம்புள் பறவை, சக்கரவாக பறவை. பெருமானார் என்னும் பூவிலே நான் தேன் குடிக்கின்ற சக்கரவாக பறவை. நாயகத்து பூவில் நான் தேன் குடிக்கும் சிம்புள். முஹம்மது என்னும் யாப்பில் நான் மூச்சு வாழும் செய்யுள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற யாப்புல நான் மூச்சு வாழ்கின்ற செய்யுள். முஹம்மது என்னும் யாப்பில் நான் மூச்சு வாழும் செய்யுள். நாயகத்தை பேச நான் நாடி போல துடிக்கும். பெருமானாரை பேச வேண்டும் என்று சொன்னால் என் நாவு நாடி மாதிரி துடிக்கும், வேக வேகமா துடிக்கும். நாயகத்தை பேச நான் நாடி போல துடிக்கும். நிமிடம் எல்லாம் நபியின் உயர் நினைவால் மேராஜ் கிடைக்கும். நிமிடம் எல்லாம் நபியின் நினைவால் உயர் மேராஜ் கிடைக்கும். காகிதம் தானே முதலில் அவர் கருத்தை சுட சுட படிக்கும். அவர்களை பற்றி கவிதை எழுதும் பொழுது எண்ணத்திலிருந்து சிந்தனை பேனா வழியாக காகிதத்தில் எழுதும் பொழுது அதனை உலகில் பின்னால் அனைவரும் படிக்கலாம். ஆனால் காகிதம்தான் அவர்களது புகழை முதலிலே படிக்கும். காகிதம் தானே முதலில் அவர் கருத்தை சுட சுட படிக்கும். ஒற்றை கண்ணால் பேனா அதை உற்று பார்த்தே உருகும். பேனா நிப்பு கூர், அது ஒற்றை கண், ஒரே ஒரு அந்த ஒற்றை கண்ணை உடைய பேனா அதை உற்று பார்க்கும். பேனா தலை குனிந்து பார்த்து கொண்டிருப்பதால் அந்த ஓட்டை வழியாக ஒற்றை கண்ணால் பேனா அதை உற்று பார்த்தே உருகும். மதீனா நகரை சுற்றி என் மானசீகம் நடக்கும். மதீனா நகரை சுற்றி என் மானசீகம் நடக்கும். ரவுலா ஷரீஃபின் சுவற்றில் என் ராக குயில்கள் வசிக்கும். ரவுலா ஷரீஃபின் சுவற்றில் என் ராக குயில்கள் வசிக்கும். காற்று கர்ப்பமாகும், காற்று கர்ப்பமாகும் என் காதல் நபி காதலை சுமந்ததாலே. காற்று கர்ப்பமாகும் என் காதல் சுமந்ததாலே. நிலவு தேய்ந்து உலவும் என் நிலைக்கு இறங்கியதால். நிலவு தேய்ந்து தேய்ந்து போகும், ஏனென்றால் என் நிலையை பார்த்து அது இறக்கப்படுகின்றதால். நிலவு தேய்ந்து உலவும் என் நிலைக்கு இறங்கியதாலே. அல்லாஹ்வுடைய சோதி, அல்லாஹ்வுடைய ஜோதி, அவர் ஆதி அந்த தேதி, ஆதி அந்தம், ஆரம்பத்தில் படைக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தேதியின் ஆரம்பம், நாளின் ஆரம்பம். அல்லாஹ்வுடைய ஜோதி, அந்த ஜோதி என்று படைக்கப்பட்டது அன்றுதான் நாள் ஆரம்பமாகின்றது, காலம் ஆரம்பமாகின்றது. அல்லாஹ்வுடைய சோதி, அவர் ஆதி அந்த தேதி. கலிமாவினிலே பாதி, கலிமாவினிலே பாதி என் கவிதைக்கு அவரே போதி. கலிமாவினிலே பாதி என் கவிதைக்கு அவரே போதி. போதி மரம் ஞானம் கொடுத்ததாக சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கும் பொழுது ஞானம் பெருகின்றது, கவிதை ஊற்று பிறப்பெடுத்து ஓடுகின்றது. கலிமாவினிலே பாதி என் கவிதை கவரை போதி. குஞ்சை பிடித்து கொண்டால் அதன் கூட தாய் வருமா போல். குஞ்சை பிடித்து கொண்டால் அதன் கூட தாய் வருமா போல். நெஞ்சில் நபியை வைத்தேன், நெஞ்சில் நபியை வைத்தேன். அந்த நிமலன் தேடி வந்தான், நிமலன் இறைவன் தேடி வந்தான். இறைவனை பிடிப்பதற்கு, தாய் பறவை பிடிப்பதற்கு அதன் குஞ்சுகளை பிடித்தால் எப்படி தாய் வந்து விடுமோ அதுபோல நெஞ்சில் நபியை வைத்தேன், என் இறைவன் தேடி வந்தான். குஞ்சை பிடித்து கொண்டால் அதன் கூட தாய் வருமா போல் நெஞ்சில் நபியை வைத்தேன், அந்த நிமலன் தேடி வந்தான்.
அபூஜஹலை கூட நான் அடடா போட மாட்டேன். அபூஜஹலை கூட நான் அடடா போட மாட்டேன். நபியை கண்ட கண்கள் அவர் நயனம் என்பதாலே, பெருமானாரை பார்த்த விழிகள் என்பதாலே அவரை மரியாதை குறைவாக கூறக்கூடாது என்ற ஒரு உணர்வில் அபூ ஜஹலை கூட நான் அடடா போடா என்று சொல்ல மாட்டேன். நபியை கண்ட கண்கள் அவர் நயனம் என்பதாலே. பிலால் அலி கருப்பை கேட்டேன். பிலால் அலி கருப்பை கேட்டேன் நபி பிரியம் வைத்ததாலே. கருப்பு வெறுப்புக்கு உரியது என்பார்கள். ஆனால் நான் பிலால் அலியின் கருப்பை கேட்டேன். ஏன்? நபி பெருமானார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவையே விரும்பியதாலே பிலால் அலி கருப்பை கேட்டேன் நபி பிரியம் வைத்ததாலே. அனஸ் அலி ஆயுளை கேட்பேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தார்கள். ஏன் கேட்கின்றேன்? அனஸ் அலி ஆயுளை கேட்பேன் மிக அதிகம் புகழ்வதற்காக. பெருமானாரை நான் இந்த உலகத்திலே இருந்து அதிகம் புகழ வேண்டும் என்பதற்காக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆயுளை கேட்பேன் மிக அதிகம் புகழ்வதற்காக. சிலந்தி பூச்சி வீட்டை நான் சிதிலம் செய்ய மாட்டேன். சிலந்தி பூச்சி வீட்டை நான் சிதிலம் செய்ய மாட்டேன். இழையால் குகையை மூடி மயிரிழையில் காத்ததாலே. சவுரு குகையிலே பெருமானாரை சிலந்தி பூச்சி, எட்டுக்கால் பூச்சி காத்ததாலே அது காத்த அந்த காவலரை நான் அது கட்டும் வீட்டை உடைக்க மாட்டேன். சிலந்தி பூச்சி வீட்டை நான் சிதிலம் செய்ய மாட்டேன். இழையால் குகையை மூடி மயிரிழையில் காத்ததாலே.